Krishna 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 Hare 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 Rama Rama Hare Rama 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 Hare Hare Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jaya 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 Shri Sri Chaitanya Chaitanya Jaya Jaya Nityananda. Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Jaya Shri Advaita Chandra Chandra Jaya Jaya Gaura Gaura Bhakta Bhakta Vrinda Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jaya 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 Shri Sri Chaitanya Chaitanya Jaya Jaya Nityananda. Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Jaya Dvaita Advaita Chandra Chandra Jaya Jaya Gaura Gaura Bhakta Bhakta Vrinda Vrinda. 83 எடுத்துட்டு போறோம் மதுரை ஒன் செகண்ட். சோ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? அவர் எந்த இடம்லாம் போனாரு? கும்பகோணம், மங்களகிரி, திருக்கழுமலம், திருப்பதி, சீர்காழி, ஸ்ரீரங்கம் போனார் மாதாஜி. வெரி நைஸ். கோசமாஜம், வேதாரண்யம், தஞ்சாவூர், பாபநாசம், ஸ்ரீரங்கம், சிவக்ஷேத்திரம், ஸ்ரீரங்கம், பாபநாசம், ஸ்ரீ திருக்கழுக்குன்றம், காஞ்சிபுரம். காஞ்சிபுரம், பாப்பநாசம். வெரி நைஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தாரு. அதை தவிர ஸ்தான பெருமாள் சென்னையிலயும் பார்த்தாரு, ட்ரிப்ளிகேன் பார்த்த சாரதியும் பார்த்தாரு. ரைட். ஸோ இப்போ நெக்ஸ்ட் போறோம். நிஜ கரே லானா கைலா பாத பிரக்ஷாலானா செய் ஜல லானா கைலா சாவம் சே பக்ஷனா நிஜ கரிலே பாத பிரசாக்ஷலனா செய் ஜலக லஞா கைல லவம்சே பக்ஷனா. ஸ்ரீ வேங்கடப்பட்டர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை தமது இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். மகாபிரபுவின் திருவடிகளை நீராட்டி அந்நீரினை அவரது குடும்பத்தினர் அனைவரும் பருகினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெங்கடபட்டாவோட மகன் பேர் என்ன? கோபாலபட்ட கோஸ்வாமி. கோபாலப்பட்டி. ஆர் கோஸ்வாமிகள் ஒருவர். நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ சின்ன குழந்தையே அவருக்கு இன்டராக்ஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு. भिक्षाकाराना किंचु कैला निवेदाना चातुर्मास्या आस्या प्रभु हैल उपसाना. பிச்சைக்காராஜாக்கு ஸ்மைல நிவேதன சாதுர்மாசிய ஆசி பிரபு ஹைல உபசன்னா. மகாபிரபுவிற்கு உணவளித்த பிறகு சாதுர்மாசிய காலம் வந்து விட்டதாக வேங்கடப்பட்டர் தெரிவித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ அவர் வர்றது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா நம்ம நிலைமை நினைச்சு பாருங்க. நம்ம எல்லாம் சாதுக்கள் விடுங்க, கெஸ்ட் தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ் 2 நாள் வராங்கனாலே நம்ம தலையை பிடிச்சிப்போம். அச்சோ இவங்க வராங்களே, எப்படி பண்ணும்? அதுக்கு 10 சாக்கு சொல்லுவோம். வீடெல்லாம் நான் கிளீன் பண்ணணும். அந்த கெஸ்ட் நம்மளோட அம்மாவோ அண்ணாவோ கசினோ அப்படிதான் இருப்பாங்க. நம்ம வீடு எப்படி இருந்தாலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. பிளஸ் நம்ம வீடு கிளீனா தான் இருக்கும். ஆனாலும் நம்மளுக்கு பிரச்சனை ஏதாவது ஒண்ணு நம்ம மைண்ட் ஸ்டாப் பண்ணிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ எதுக்கு நான் என் கசின் ஃபேமிலின்னு சொல்றேன்னா, அவங்க கிட்ட நம்ம பெருசா நம்ம ஃபாலோ பண்ண வேணாம் ப்ராசஸ். அவங்க நம்மளோட கும்பலோட இருக்கிறாங்கனாலும் நம்ம அவ்வளவு பயப்படுறோம். ஆனா இப்போ சாதுக்கள் வராங்கன்னா நம்ம நிறைய ஃபாலோ பண்ணணும். ரைட். அந்த சௌச்சமே வேற. ரைட். நம்மளோட சௌச்சத்தை விட தாண்டி இருக்கணும். ரைட். ஆனா அப்படி இருக்கிறவங்களை கூட அவர் 4 மாசம் வச்சுக்கிறதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு வாழ்க்கையில அவங்க வருஷத்துல ஒரு 1/3 கம்ப்ளீட்டா அலாட் பண்ணணும். ஆனாலும் அவங்க எப்படி வெல்கம் பண்ணாங்கன்னு. ஏன்னா நம்ம ஒரு பாகத்தை ஒண்டி பாக்குறோம். சச்சா எவ்வளவு புண்ணியம் பண்ண இருப்பாரு வெங்கட பட்டா 4 மாசம் அவரை வச்சுக்கிறதுன்னு. ஆனா இன்னைக்கு 4 மாசம் ஒருத்தர் இருக்காரு விடுங்க, 4 நாள் இருக்காங்கனாலே நம்ம ரெடியா இருக்கோமா அப்படின்னா எனக்கு சந்தேகம் தான். ஓகே. ஏன்னா இப்ப நான் கூட நினைப்பேன் நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு. நான்ன்றது ஆனா நிறைய எனக்கு தோணும், நான் இவ்வளவு பண்ண முடியுமா? நான் ஒரு 4 மாசம் ஆபீஸ் போக கூடாது, 4 மாசம் எந்த வேலையும் பண்ணக்குமே அவர் கொண்டு சேவை செய்ய முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா முடியாதுன்னுவாங்க. இப்போ திரும்ப ரிவர்ஸ்ல புஷ்பா மாதாஜி எல்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு வேணா கஷ்டமா இருக்கலாம் மாதாஜி, பட் நான் வீட்டுலதான் இருக்கேன், எனக்கு பிரச்சனையே இல்லை, எனக்கு எல்லாம் ஆனா அவங்க கூட பார்த்தோம்னா ஆய்ந்து பார்த்தா ஒரு 4 நாள் 5 நாள் 10 நாள் ஓகே, 11வது நாள் கஷ்டம் ஆயிடும். பண்றதுக்கு கஷ்டம் சொல்ல, அந்த செயல்கள் அவ்வளவு மெயின்டைன் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம எல்லாருமே வாழ்க்கையில நம்ம ஸ்பேஸ், அதாவது எனக்கு இப்படிதான் வாழணும்னு அப்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இப்படிதான் வாழ வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைச்சா அதை இம்பார்ட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சாதுக்கள் வராங்கன்னா நம்மளோட சாண்டிங் டைம் கூட மிஸ் ஆகலாம். ஏன்னா காலையில நம்ம உட்காந்து சாண்ட் பண்ண முடியாது, கிளாஸ் கேட்க முடியாது. நம்ம அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல கூட நினைக்கலாம், ஐயோ கரெக்டா கிளாஸ் மிஸ் ஆயிடுச்சு. நீங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி நான் அசியூம் பண்ணிக்கிறேன். ஐயோ ராதிகா மாதாஜி கிளாஸ் எடுப்பாங்களே, அந்த கிளாஸை நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு கூட ஃபீலிங் இருக்கலாம். ஃபீலிங் பண்றோம் மாதாஜி. நாங்கெல்லாம் ஃபீல் பண்ணுவோம் மாதாஜி, உண்மையிலேயே feel பண்ணுவோம்.
தேங்க்யூ ஊருக்கு மாதாஜி. போனா கூட ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் மாதாஜி. சோ நான் வந்து என்ன சொல்றேன்னா, சாதுக்கள் இருந்து சேவை செஞ்சாலும் வேற ஏதாவது ஃபீலிங், அதாவது நம்ம சாண்ட் பண்ண முடியலையே, நம்ம கோயிலுக்கு போக முடியல, அந்த மாதிரி நம்ம வந்து நிறைய ஃபீலிங் நம்மளுக்கு வரலான்ற. சோ நம்ம வந்து அந்த சாதுக்கள் வந்தாலும் நம்மளுக்கு நிறைய அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும் அப்படின்னு எனக்கு என்னடி பிரபுவே சொன்னாரு. ஏய் நீ வந்து மார்னிங் கிளாஸ் ஸ்கிப் பண்ணிட்டு வந்த பிரபு பி அது பரவாயில்ல வஞ்சவே, ஏன்னா பானுசாமி மகாராஜ் வந்து மீட் பண்ணணும் பிளான் இருந்துச்சு, அந்த மாதிரி டைம்ல நீ ஸ்கிப் பண்ணிடு. ஏன்னா நான் வந்து என்டர் ஆகிறதுக்குள்ள பிரபு என்டர் ஆயிட்டாரு பானுசாமி மகாராஜ் ரூம், ரைட், மேட்டர் ஆஃப் ஃபியூ மினிட்ஸ்னே வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் அவர் என்ன ஃபீல் நான் என்ன நினைச்சேன்னா, சே அப்படியானா நான் ஒரு மணி நேரம் முன்னாடியே போய் வெயிட் பண்ணிருக்கணும். ஆனா என்ன எனக்கு அந்த இப்போ இதுவே கோயில்னா நான் போவேன், எதுக்கு கோயில் கல்யாணம்னாலும் போவேன். ஆனா பாயிண்ட் என்னன்னா அந்த ஆர்வம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம். கிளாஸா பானுசாமி மகாராஜ்னா நான் கிளாஸா ப்ரையாரிட்டைஸ் பண்ணேன். அந்த ப்ரையாரிட்டியும் தப்பு. ஏன்னா ஒரு சீனியர் டிவாட்டி வைஷ்ணவாவோட அசோசியேஷன் கிடைச்சிச்சுன்னா அது ரொம்ப ரேர், ரைட். அதுவும் என்என்டி பிரபு பர்சனலா கூட்டிட்டு போற சுச்சுவேஷன் கூப்பிட்டு இன்வைட் பண்ணாருன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கிராப் பண்ணோம். ஏன்னா சாது சங்கா இங்க இருக்கிறதும் சாது சங்கா தான், பட் அது வந்து மோர் ஏன்னா பியோர் டிவோட்டி அசோசியேஷனே நம்மளுக்கு கிடைக்காது. அப்படி கிடைக்கிறச்சே வி ஷுட் கிராப் இட்ன்றது. ஏன்னா கிடைக்கும் மாதாஜி, ஆஹ் ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். கரெக்ட், தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப ரேரா கிடைக்கும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம விடக்கூடாது. சோ அதே மாதிரி நம்ம நிறைய ஸ்தலத்துக்கு போவோம் இல்லையா, மாயாப்பூர் அதெல்லாம் நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா கோயில் எல்லாம் பார்த்துட்டு வருவோம். டயர்டா இருக்கச்சே என்ன பண்ணுவோம் தெரியுமா, அச்சா நான் அவங்க லெக்சர் கொடுக்குறேன்னா நான் வந்து ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்னு. யாரெல்லாம் மாயாப்பூர் வந்தீங்களோ ஜீவானந்த் பிரபுவோட கீர்த்தன் கேட்டிருந்தீங்கன்னா இது வைகுண்டமா பூலோகமான்னு சந்தேகம் வரும். ஐ திங்க் மல்லிகா மாதாஜி புஷ்பா மாதாஜி எல்லாம் இருந்தீங்க, கரெக்ட். சோ இது பூலோகமா இது வைகுண்டமான்ற லெவலுக்கு அவரது ஷேக் ஆச்சு. நான் தாரணிஷி மேம் கிட்ட சொல்லுவேன், மேம் எது வேணா மிஸ் பண்ணலாம், இது கீர்த்தன் தானமானுவாங்க. நானே கீர்த்தன் தானே அப்படின்னு நிறைய தடவை நினைச்சிருப்போம் நம்ம. ஆனா பாயிண்ட் என்னன்னா அந்த கீர்த்தன்ல வர்ற அந்த வைப்ரேஷன் அது வந்து வேர்ல்ட்ல இருக்கிற எல்லா ரேப்பு பாப்பு எல்லா மியூசிக்கும் வந்து பிடிச்சவங்களையும் மிஸ் ஆக்கும். அந்த லெவலுக்கு அட்ராக்டிவா இருந்துச்சு. ஏன்னா அவங்களோட ஸ்தலம் அப்படி மாயாப்பூர்ன்றது. ரெண்டாவது அந்த பிளேஸ்ல இருக்கிற அந்த டிவோட்டி அசோசியேஷன் அப்படி. நம்ம எல்லாம் புனித ஸ்தானத்துக்கு போனா எதுக்கு போறோம், நம்மள பியூரிஃபை பண்றதுக்கு. ஆனா நம்ம குப்பை எல்லாம் அங்க இருக்கு, அந்த குப்பையை எடுக்கிறதுக்கோசம் தான் இந்த மாதிரி சேஜஸ் எல்லாம் புனித ஸ்தானத்துக்கு வராங்க அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம், ரைட். நம்ம பார்த்தோம் என்னது தீர்த்த குர்வந்தி தீர்த்தானி சாந்தஸ்தேனா கதாபிருதா அப்படின்னா என்ன, அந்த தீர்த்த இடங்கள் வந்து புனிதப்படுறது அவங்க கால் பட்டதால அப்படின்னு. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து நம்ம இந்த அசோசியேஷன் கிடைச்சிச்சுன்னா மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அந்த அசோசியேஷன் நம்மளுக்கு தெரிய வந்துச்சுன்னாலும் மற்ற எல்லாருக்கும் நம்ம சொல்லணும். ஏன்னா அதுவும் ஒரு பாத பிரதிஷ்ட குரு. எல்லாருமே வியாசபீடா எடுத்து கிளாஸ் எடுக்க முடியாது. ஆனா கண்டிப்பா என்ன பண்ண முடியும், எல்லாருமே வந்து கிளாஸ் எடுக்க முடியலனாலும் இந்த மாதிரி பாத பிரதிஷ்ட குரு அங்க கோயில் இருக்கு, இங்க வந்து சாது வராரு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். வராங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனா வர சான்ஸும் இருக்கு. கல்யாண பெருமாள் கோயில் அப்போ காலையில சொன்னப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் அது கேட்டு வந்த கீதா மாதாஜியும் இருக்காங்க. அது சொன்னதை கேட்டு விஜயகுமாரி மாதாஜி துவாரகால இருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க, நேரா அங்க வந்தாங்க, ரைட். அப்கோர்ஸ் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்தாங்க, ரைட். கண்டிப்பா நானா இருந்தா அபாபா நானே துவாரகால இருந்தேன் வர முடியாதுன்னு. அதுவும் இல்லாம அவங்க கூட இருந்ததால இது அனதர் டிவோட்டி அசோசியேஷன் ஹேமா மாதாஜியும் கூட வந்தாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து ஃபேமிலியில ஒருத்தர் டிவோட்டியா இருந்தாரா எல்லாரும் வராங்கன்றது இப்ப பாருங்க கன்ஃபார்ம்டா தெரிஞ்சிச்சு. ஹேமா மாதாஜி டிவோட்டி இல்லைன்னு நான் சொல்லலை, பட் அவங்களுக்கு சான்ஸ் வந்து பாருங்க எல்லா இடத்துக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்கு, ரைட். ஸோ யாராவது ஒரு டிவோட்டியா தான் நம்ம நினைப்போம், ஐயோ வீட்டில் என்னோட கணவன் டிவோட்டி இல்லையே பசங்க இல்லையேன்னு. இவென்ச்சுவலி அப்படி வந்து அந்த பாதையில போயிடும். நேற்று வந்து பாத்தீங்கன்னா நேற்று கிளாஸ்ல இருந்தேன் இல்லையா, எக்ஸாம் எழுதிட்டு இருந்தேன், பக்தி வைபவ் நல்லா எழுதினேன், தேங்க்யூ. ஸோ அது வந்து வாட்டர் மெலன் வந்து அங்க கிச்சன்ல இருந்தது, நான் இன்னும் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, ரைட். ஏன்னா பிடிச்சிட்டு போறான்னு. ஆனா ஹஸ்பண்ட் அதுக்குள்ள ஒரு பீஸ் எடுத்து சாமிக்கு வச்சிருந்தாரு, பண்ணதே இல்லை. பட் நான் என்ன சொல்றேன், நம்ம பண்ணிட்டே இருந்தா ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ அது சாப்பிடறதுக்கு முன்னாடி தோணுது இல்லையா, ஐயோ இது சாமிக்கு அச்சோ நம்ம கிருஷ்ணருக்கு வைக்கணுமே அப்படின்னு ஏதோ ஒரு திங்கிங் போகுது. ஒரு ஸ்மால் வெர்ஷன்ல நான் சொல்றேன், ரைட். அதாவது எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் பிராக்டிஸா நடைமுறையில செய்யலனாலும் ஆட்டோமேட்டிக்கா அவங்க வருவாங்க. அப்படியே அவங்க வரலனாலும் நம்ம வரி பண்ணிக்க வேணாம், கிருஷ்ணர் வந்து பார்த்துப்பாங்க. ஸோ நம்ம நிஜமாவே நல்லது பண்ணணும் ஒரு ஃபேமிலிக்குன்னா நம்ம இந்த பக்தி மார்க்கத்துல வந்தோம்னா வெளியில இருக்கிறவங்க 10 சொல்லுவாங்க, ஐயோ பக்தி மார்க்கத்துல வந்துட்டியா விடிஞ்சிச்சு போ, நீ ஏற்கனவே என்ன பண்ணுவியோ தெரியாது, இப்ப நீ குடும்பத்தை கவனிச்சா மாதிரி தான் அப்படின்னுவாங்க. நல்லா குடும்பத்தை கவனிச்சா ஆனாலும் அதே பேச்சு, கவனிக்காதவங்களுக்கும் அதே பேச்சு. என்ன ப்ராப்ளம், இது நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ட்ரிச்சி போயிருந்தேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். ட்ரிச்சி வந்து ஒஃபிஷியலா தான் போனேன்,
சிக்கான. ஆனா நான் பிளான் போட்டது என்னமோ பாதி நாள் தான் ட்ரைனிங், பாதி நாள் வந்து திவ்ய தேசம் எல்லாம் பார்க்கலான்னு. இப்போ நான் வந்தோடனே எல்லாருமே நீ ரொம்ப சுத்துற, நீ எதுக்கு போற, அது இதுன்னு சொல்லிட்டு, அது ஓகே, அந்த டாபிக்ல தப்பு இல்ல. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து நீ அஃபிஷியலா போனியா, அப்பனா பரவாயில்ல. ஆக மொத்தம் நான் உடம்பு சரியில்லாம போனேன், அது முக்கியம் இல்ல. ஆனா நான் வந்து பர்சனலா போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு உடம்பு சரியில்ல போனா அது தப்பு. ஆனா அதுவே நான் வந்து ஆபீஸ் விஷயமா போயிட்டு உடம்பு சரியில்லை தப்பு இல்லை. எப்படி சுத்தக்கூடாதுன்னா ரெண்டுக்குமே சொல்லணும்ல. நீ அஃபிஷியலாவும் ரொம்ப சுத்துற, நீ வேண்டாம், நீ சென்னையிலேயே இரு அப்படின்னு சொல்லியிருந்தா அது நியாயம். எல்லாருமே இதே அட்வைஸ் தான் கொடுத்தாங்க, நீ போனா வெறும் இது கொண்டி போ, ஒரே ஒரு இது ஒண்டி போ. என்ன அந்த ஒரு நம்மலாம் ஃபேமிலியா ஏதாவது போகலாம் ஸ்பிரிச்சுவல், அது உண்டி வா. ஏன் நம்ம ஃபேமிலியா ஸ்பிரிச்சுவலா போனா அப்போ ஒண்டி சாப்பிடல பிரச்சனை இருக்காதா? இத்தனைக்கும் நாங்க சாப்பிட்டது நான் அந்த ரூமை விட்டு வெளியே போகல, ரைட்? அப்படி இருந்தோம். அப்படி ஏன்னா எது எப்படி அஃபெக்ட் ஆகும்ன்றதே தெரியாது நம்மளுக்கு. வரணும்னு இருந்தா ரைட், நம்ம எப்படி வேணா அஃபெக்ட் ஆகலாம். பட் எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட மைண்ட் செட் அப்படி இருக்கலாம், ஆனா அவங்க மைண்ட் செட்டை நம்ம போயிட்டு நம்மளும் அதுல சிக்க கூடாது. நான் டிவோட்டி அசோசியேஷன் இருக்கக்கூடாதுன்றதால இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ண முடியாது நம்ம. ஆனா நம்ம இருக்கக்கூடாதுன்றது நம்ம மனசால இருக்கக்கூடாது. நம்ம வந்து உடலால நம்ம மூவ் ஆகலாம் அவங்களோட, ஆனா நம்ம மைண்ட் செட் வந்து அப்படியே ஒரு ஒரு டார்டாய்ஸ் மேல ஒரு ஷெல் இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கணும்னு சொன்னாரு. யூ ஷுட் வித்ரா யுவர் சென்சஸ். அப்போ ஹியரிங் என்ற சென்சஸையும் நம்ம வித்ரா பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சதுர்மாசே கிருபாகாரி ரண மோரகாரே கிருஷ்ண கதாகாரி கிருபாயா உதார ஆமரே. ஹரே கிருஷ்ணா. चातुर्मास्य कृपा करी रग मोरे करे கிருஷ்ண கதா கரி கிருபாயா ஊதார ஆமரே. மொழிபெயர்ப்பு. தயவு செய்து என் மீது கருணை காட்டி சாதுர்மாசிய காலத்தில் என் வீட்டில் தங்குங்கள். பகவான் கிருஷ்ணரின் லீலைகளை பற்றி பேசி உங்கள் கருணையால் என்னை விடுவித்து அருளும் என்று வேங்கடப்பட்டர் கூறினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவர் வந்து சொல்றாரு, சதுர்மாசம் 4 மாசம் கருணை காட்டு. நீ இப்ப ஐயோ என் மேல கருணை காட்டு, 4 நாளா இருக்க, நீ வேற எங்கேயாவது போ அப்படின்னு சொல்லுவோம், ரைட்? சோ அந்த பிச்சு எவ்வளோ, இது வந்து ரொம்ப வேற யுகம் இல்ல, நம்ம யுகம் தான், 500 வருடம் முன்னாடிதான் அப்படின்னு தெரியும். ஹரே கிருஷ்ணா. தாரே கரே ரயிலா பிரபு கிருஷ்ண கதை ராசே பட்ட சாங்கே குணாயிலா சுகே சாரி மாசே. ஹரே கிருஷ்ணா. तारगरे रहिला प्रभु कृष्ण कथा रसे पट्ट संगे गोग ஈலா சுகே சாரி மாசே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வேங்கடப்பட்டரின் இல்லத்தில் 4 மாதங்கள் தொடர்ந்து வசித்தார். கிருஷ்ண லீலைகளை விவாதித்து அதன் தெய்வீக ரசங்களை அனுபவித்தபடி மகாபிரபு தமது நாள்களை பெரும் மகிழ்ச்சியுடன் கழித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ அவர் வந்து அங்க 4 மாசம் இருந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு அப்படின்னு பார்த்தோம். कावरीते स्नानेकारी श्रीरंग दर्शना प्रतिदीन प्रेमावेशे करेन नर्तना. हरे कृष्ण. कावेरी ते स्नानगरी श्रीरंग दर्शन பிரதித்தன பிரேம வேஷே கரேன நர்தனா. அங்கிருந்த போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு காவேரி ஆற்றில் நீராடி ஸ்ரீரங்கம் கோயிலை தரிசனம் செய்தார். நாள்தோறும் பரவசத்துடன் ஆடினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீரங்கம் ரைட், கோயில் அப்படின்னா ஸ்ரீரங்கம் தான். இப்போ கொஞ்சம் மாடிஃபை பண்ணி பெரிய கோயில் அப்படின்ற பேர் அவருக்கு அதுக்கு அந்த கோயிலுக்கு சொல்றோம். சிலதெல்லாம் ஜெயந்தி அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தி தான், டவுட்டே இல்லை. அதனால சிலதெல்லாம் வந்து சினானிமஸ் சொல்லணும். மற்ற கோயிலுக்கெல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டு போவோம். நான் வந்து கிருஷ்ணர் கோயில், இஸ்கான் கோயில், இல்ல நான் வந்து திருப்பதி கோயில் அப்படிதான் சொல்லுவோம். ஆனா கோயிலுக்கு போறேன்னா ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். அதுவும் பெரிய கோயில்னா கன்ஃபார்ம்டா ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். அப்பனா எந்த லெவலுக்கு ஸ்ரீரங்கத்துக்கு பவர் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஸ்ரீரங்கம் அவர் விசிட் பண்ணாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவான்னா கிருஷ்ணரை தான் குறிக்கும். எக்ஸாக்ட்லி, பகவானா கிருஷ்ணரை தான் குறிக்கும். பட் கோயில்னா நிறைய கோயில் இருக்குல்ல மாதாஜி, கிருஷ்ணர் கோயிலே நிறைய இருக்கும். கிருஷ்ணர்னா ஒருத்தர் தான், அதுல கன்ஃபியூஷன் இல்ல. ஆனா கோயில்னா நிறைய கோயில் இருக்கு இல்லையா? அப்படி கிருஷ்ணர் கோயிலே நிறைய இருக்கும். ஆனாலும் கோயில்னா பெரிய கோயில்னா ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும் அப்படின்னு அந்த லாயல்டி, பிராண்ட் லாயல்டி மாதிரி அந்த கோயிலுக்கு அந்த பிராண்ட் இருக்கு. யாரு காஞ்சிபுரத்துக்கிட்ட இருக்கீங்க? நான் போயிருக்கேன். வசந்தி மாதாஜி இருக்காங்க. யாரு வசந்தி இருக்காங்க? மாதாஜி. போயிருக்கீங்களான்னு கேட்டீங்களா மாதாஜி? இல்ல யாரு இருக்கீங்கன்னு கேட்டேன். வசந்தி மாதாஜி இருக்காங்க மாதாஜி. எங்க காஞ்சிபுரத்திலே இருக்காங்களா? காஞ்சிபுரத்துக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்காங்க சொன்னாங்க. ஓகே ஓகே, இங்க இல்ல வசந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सौंदर्यादि प्रेमावेशा देहि सर्वलोका देखी बारे आय से देखे खंड दुख शोका.
सौंदर्यादि प्रेमावेश देखी सर्वलोका देखे परे ऐसे देखे कांडे दुष्कर சோகா. மொழிபெயர்ப்பு. பகவான் சைத்தன்யரின் உடலின் அழகையும் கடவுள் மீதான அவரது பரவச அன்பையும் அனைவரும் கண்டனர். பலர் அவரை பார்க்க வருபவர்கள் அவரை கண்டவுடன் அவர்களின் அனைத்து துக்கங்களும் துயரங்களும் மறைந்துவிட்டன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் வந்து அவரோட அழகும் இதுவும் பார்த்த உடனே அவங்க எல்லாருமே வந்து அந்த லெவலுக்கு தூயமான ஒரு ஸ்டேட், ரைட், எக்ஸால்டட் ஸ்டேட். கிருஷ்ணரை கண்ணுக்கு நேருக்கு நேர் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ஸ்டேட்டை ரீச் ஆனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மகாலட்சுமி மாதாஜி படிக்கட்டும். லட்ச லட்ச லோகாயிலே நானா தேச ஹைதே சபே கிருஷ்ண நாமே காயே பிரபு கே தேஹீதே. हरे कृष्ण माताजी. लक्ष लक्ष लोक आइले नाने देश हाइते सभी கிருஷ்ண நாம கஹே பிரபு கேத்தே ஹிதே. பல்வேறு நாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் மகாபிரபுவை காண வந்தனர். அவரை தரிசித்த பின்னர் அனைவரும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தினை உச்சரித்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா மாமந்திரமா வந்து எல்லாரும் சாண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவரோட எஃபெக்டிவ்னஸ் தெரியுது. அந்த காலத்துலதான் மாதாஜி சொல்லுவாங்க, இந்த காலத்துல சொல்ல மாட்டாங்கன்றது ஒரு விதத்துல கரெக்ட். ஆனா அந்த காலத்துல வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. நம்ம படிச்சோம் இல்லையா, கிருதே யத்யாயதே விஷ்ணு திரேதாயம் யஜதோ மகஹி துவாபரே பரிச்சார்யாயாம் கலோயத் ஹரி கீர்த்தனாத். ஸ்லோகம் நேத்து தான் படிச்சோம். என்னன்னா ஒரு யுகத்துல ஒன்னொன்னு இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம். அதாவது நம்ம கிருத்தே யுகம்ன்றது சத்திய யுகத்துல மெடிடேஷன், லாங் லைஃப், 1,00,000 வயது இருந்தாங்க, 10,000 60,000 கூட போய் அவங்க போய் மெடிடேட் பண்ணணும். நம்மளுக்கு இருக்கிறதுலே 100, அதுல 5 நிமிஷம் சாண்டிங் பண்றதுக்கே நம்மளால முடியல. சோ சான்ஸ் இல்ல. நம்மளோட நெக்ஸ்ட் வந்து திரேத யுகத்துல வந்து பயங்கரமா யக்னங்கள். அதுக்குதான் நீங்க பாத்தீங்கன்னா ராமர் போய் யக்னத்தை எல்லாம் அழிக்கிறவங்களை போய் நிறுத்தினார். ஃபர்ஸ்டே அதுதானே, விஸ்வாமித்திரோட போன ரீசனே அந்த யக்னத்தை அவங்க கிட்ட இருந்து காட்டுறது எல்லாமே, எல்லா கதையுமே யக்னத்தை சுத்திதான் இருக்கும். அதனால யக்னம். இப்போ துவாபர யுகம்ல டெம்பிள் வர்ஷிப் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும்னா ருக்மிணி டெம்பிள் வர்ஷிப்ல தான் கிருஷ்ணரை தூக்கிட்டு வந்துட்டாரு. சோ இப்போ இருக்கிறது ஹரி கீர்த்தனாத். இது வந்து என்னதான் தெரிஞ்சாலும் நம்மளும் வந்து என்ன, டெம்பிள் வர்ஷிப் பண்ணா கிரேட்டு, யக்னோனா இன்னும் கிரேட்டு, மெடிடேஷன் தான் சூப்பர் அப்படின்னு. மெடிடேஷன்லாம் பண்ணவே முடியாது நம்மளால. ஆனாலும் ஐம் ஸ்டில் ட்ரைங் யார் மை ஓன் எஃபர்ட். ஏன்னா மை என்ற அகங்காரம் நம்மளுக்கு ஜாஸ்தி. அதனால மை என்றது வந்து இது. இப்போ நான் இந்த ஆத்மா யாருக்கு சொந்தம்? கடவுளுக்கு சொந்தம். பகவானுக்கு தான் சோ ஆத்மா கடவுளுக்கு சொந்தம்ன்றச்சே நான் அப்படின்னு நான் சொல்றேன்னா நான் திருடுனா இல்லையா? நான்ற என்னோட பாடி வந்து ஐஎம் ஆத்மா அப்படின்னு சொன்னா கடவுளுக்கு சொந்தம் அங்கே காலி. கடவுளை சுத்தி இருக்கிற சாமான்களை பக்கத்துல வைங்க, நம்மளுக்கு சொந்தம் இல்ல, ரைட்? அப்படி இருக்கச்சே நம்மளுக்கு என்ன ரைட் இருக்கு நம்ம நெருப்புல நடக்கிறதுக்கோ இதுக்கோ? நம்மளுக்கு இது வந்து சொல்லலாம் நம்ம வந்து ஆண்டவனுக்கோசரம் பண்ணுவோன்னு. தாம்சிக புராணத்துல இது அப்ரூவ்டுன்னு கூட இருக்கலாம். ஆனா தாம்சிக புராணத்துல இருக்கு. ஆனா வாயில குத்திக்கிறதோ இல்ல நெருப்புல நடக்கிறதோ இந்த மாதிரி பாடிலி பண்றது பண்ணக்கூடாது. அது ஏன் பண்ண புராணத்துல இருக்கு மாத்தாது, ஏன் வேதங்கள் சொல்லியிருக்கு, ஏன் 16னா அட்லீஸ்ட் அப்படியாவது நீங்க வாங்க. என்ன மோட்டிவேஷன்? நான் வந்து நெருப்புல நடக்கிறேன் ஃபார் த ஃபன் ஆஃப் இட்ன்னு சொல்வீங்களா? கிருஷ்ணரை ப்ளீஸ் பண்றதுக்கெல்லாம் இல்ல. நம்ம வந்து எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், அது நடந்தா நான் நெருப்புல நடக்கிறேன், அட்லீஸ்ட் அதுக்கோசமாவது அந்த விஷயம் நடக்கிற வரைக்குமாச்சு நீங்க வந்து ஏதோ ஒரு ஆண்டவனையாவது யூ வில் அட்லீஸ்ட் கம் ஃப்ரம் தாமசிக குணம். அந்த 15 நாள் நான் சாப்பிட மாட்டேன், என்ன சாப்பிட மாட்டேன், நான் கவு சாப்பிட மாட்டேன், இல்ல நான் தண்ணி அடிக்க மாட்டேன், ஓகே அட்லீஸ்ட் அந்த 15 நாளாவது ஆஸ்டாரிட்டி இரு அப்படின்னு அவர் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை கூட்டிட்டு வரத்துக்கு தான் இதெல்லாம் வச்சிருக்காங்களே தவிர இதெல்லாம் கரெக்டான முறைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளீனா நம்ம புராணங்கள்ல, அதுவும் டாப் 6 சாத்விக புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. சாத்விக புராணம் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதை வச்சுதான் நம்ம மெயின் கோலை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத பாக்கணும். லட்ச லட்ச லோகாயிலா நானா தேச ஹைதே கிருஷ்ண நாமக்காஹே பிரபு கேதா தேக்கிதே. ஹரே கிருஷ்ணா. படிச்சாச்சு மாதாஜி. படிச்சாச்சு. ஓகே அதான் கிருஷ்ண நாம வீணா ஹே கேயா நாஹி கேஹி ஹாரா சாபே கிருஷ்ண பக்த ஹைலா லோகே சமத்காரா. கிருஷ்ண நாம வீணா கேஹே நாகி கேஹே ஹாரா சபே கிருஷ்ண பக்த கைலா லோகே சமத்காரா. உண்மையில் அவர்கள் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தினை தவிர வேறு எதையும் உச்சரிக்கவில்லை. அவர்கள் அனைவரும் கிருஷ்ண பக்தர்களை கண்டு மக்கள் மிகவும் வியப்புற்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருமே வந்து ஹரே கிருஷ்ணா தவிர வேற எதுவுமே பண்ணலன்னு செம ஷாக் ஆறாங்க. அப்பா இப்படிதா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அவ்வளோ ஆச்சரியம். அதை தவிர எதுவுமே வாயில வரல அப்படின்னு. ஸ்ரீரங்க கஷேத்ரே வைஷே யதா வைஷ்ணவ பிராமணா ஏகே தின சபே கைல நிமந்திரணா.
श्रीरंग क्षेत्रे वैसे जद वैष्णव ब्राह्मण एक एक दिन सपे சகல நிமந்திரண. ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் வசித்த எல்லா வைஷ்ணவ பிராமணர்களும் மகாபிரபுவை தங்களது இல்லத்திற்கு அழைத்தனர். உண்மையில் ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஏதேனும் ஒரு அழைப்பு இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதா. அவருக்கு டெய்லி ஒரு இன்விடேஷன், இங்க வாங்க அங்க வாங்க அப்படின்னு. ஏகே ஏகே தின சதுர்மாஸ்ய பூர்ணஹைலா காட்டகா பிராமண பிக்ஷா தீதேனா பாயிலா. ஏகே ஏகே தின சாதுர்மாஸ்ய பூர்ண கைலா கதக்க பிராமண பிக்ஷா திதேனா பாயிலா. ஒவ்வொரு நாளும் மகாபிரபு வெவ்வேறு பிராமணர்களால் அழைக்கப்பட்டார். ஆயினும் சாதுர்மாசிய காலம் முடிவுற்றதால் அவருக்கு உணவளிக்கும் வாய்ப்பினை பிராமணர்கள் சிலரால் பெற முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸோ எவ்ரிடே வந்து அவங்களுக்கு ஒரு இன்விடேஷன் வந்துச்சு. அதனால சம் ஆஃப் த பிராமணாஸ் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அவருக்கு கொடுக்கறதுக்கு. ஏன்னா அந்த சாதுர்மாசியா வந்து கடைசியில முடிஞ்சிச்சு, 4 மாசமே ஆயிடுச்சுன்னா எத்தனை பேருக்கு இப்போ 30 × 4 வச்சுக்கோங்க. ஸோ 120 நாள் 120 டேஸ்க்கு இன்விடேஷன்ஸ் இருந்துச்சு. அப்போனா எவ்வளோ வெல்கமிங். அதுக்கு மேலே இருந்ததால அவங்களால அகாமடேட் பண்ண முடியல அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எப்போ வருது நம்மளுக்கு நெக்ஸ்ட் ஏகாதசி? 24 வருதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. 24th யாரெல்லாம் வியாழக்கிழமை மாதாஜி, வருணி ஏகாதசி. வெரி நைஸ். அப்போ நம்ம தனி தமிழ் டிபார்ட்மெண்ட் சேன் பண்ண போறீங்கன்னா ரெடியா வச்சிருக்கீங்களா? மல்லிகா மாதாஜி அண்ட் ஜெயந்தி மாதாஜி யாரெல்லாம் சேன் பண்றாங்க? என்ன சாப்டர், என்ன டைம் பேசிட்டீங்களா? பேசல மாதாஜி. இப்போ ரெடி ஆனாதான் நீங்க 24th லான்ச் பண்ண முடியும். இல்லைன்னா 2 பேர் தான் இருப்பீங்க. ஒன்னு நீங்க, இன்னொன்னு வந்து நம்ம ஜெயந்தி கலாவதி மாதாஜி. ஸோ அதனால அதுக்குள்ள வந்து ஒரு டைம் கிடைச்சு யார் என்ன சாப்டர்ன்றதை குயிக்கா நோட் பண்ணிட்டு அன்னைக்கு அவங்கள ரெடி பண்ணிட்டு லான்ச் பண்ணிட்டு குரூப்ல நாளைக்கு போட்டுருணும் மல்லிகா மாதாஜி, இந்த மாதிரி வி ஆர் லான்ச்சிங் அப்படின்னு. அதே மாதிரி யாரெல்லாம் வேணுமோ கூகுள் ஃபார்ம் ஏதாவது கிரியேட் பண்ணி போட்டுக்கோங்க. கூகுள் ஃபார்ம் எல்லாம் எப்படி கிரியேட் பண்றது தெரியலன்னா மோகன்தாஸ் பிரபு கிட்ட கேளுங்க. இல்ல அதுவும் ஒர்க் ஆகலைன்னா கையில எழுதிக்கோங்க. நீங்க சாப்டர் 1, சாப்டர் 2, சாப்டர் 3, சாப்டர் 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 minutes பிரேக் கிடைக்குச்சு. இன்னைக்கு நான் கொடுக்குறேன். 6:35க்கு ஸ்டாப் பண்றேன். குயிக்கா நீங்க ஒரு இது எடுத்துருங்க, யாரெல்லாம் என்ன பண்றீங்கன்னு. சரிங்களா? शेई क्षेत्र राहे का वैष्णव ब्राह्मणा देवालया शेखरे गीता आवर्तना. हरे कृष्णा. श्री क्षेत्रे हरे वैष्णव ब्राह्मण தேவாலய ஆசிகரே கீதா ஆவர்த்தனா. ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் ஒரு வைஷ்ணவ பிராமணர் தினமும் கோயிலுக்கு வந்து பகவத்கீதையின் எல்லா ஸ்லோகங்களையும் பாராயணம் செய்து வந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ ஸ்ரீரங்கம் கஷேத்திரத்துல வந்து ஒரு பிராமணா வந்து டெய்லி வந்து பாகவதம் வந்து ரிசைட் பண்ணுவாரு. அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்க்கலாம். அஷ்டதஷ்டாய பீடே ஆனந்த ஆவேஷா அசுத்த பாதீன லோகா கரே உபஹாஷா. ஆசி ஆசி. ஹரே கிருஷ்ணா. அஷ்டாதசாத்தியாய படே ஆனந்த ஆவேஷ அசுத்த படே லோகே கரே உபஹாசே. அந்த பிராமணர் பகவத்கீதையின் 18 அத்தியாயங்களையும் பெரும் தெய்வீக பரவசத்துடன் தொடர்ந்து படிப்பார். ஆனால் அவரால் வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க இயலாத காரணத்தினால் மக்கள் அவரை பார்த்து பரிகசிப்பது வழக்கம். நம்மள மாதிரிதான், நம்மளுக்கு கூட வரல. ஆனா நம்மள யாரும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. எதுக்கு? நம்மளையே யாரும் கிண்டல் பண்றது இல்ல. நம்மளையே யாரும் கிண்டல் பண்றது இல்ல. ஏன்? ஆரம்ப நிலையில இருக்க மாட்டாஜி. என்ன மாதாஜி? ஆமா, இப்பதான் ஆரம்ப நிலையில இருக்கோம். இல்ல அவரும் ஆரம்ப நிலையில தான் இருக்காரு படிக்கிறதுல. ஆனா நம்மள வந்து யாரும் கிண்டல் பண்றது இல்ல. அவரும் கிண்டல் பண்றது இல்லைன்னா மத்தவங்களுக்கும் படிக்க தெரியாம இருக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணேன். நம்ம பேக்குனா எல்லாருமே பேக்குதா? யாருக்குமே சரியா படிக்க தெரியல. அதுதான் விஷயம். நம்ம ஆரம்ப நிலையில இருக்கோன்றது விடுங்க. பட் அவரும் ஆரம்ப நிலை. ஆனா ஏன் கிண்டல் அடிச்சாங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அப்ப அவ்வளோ ப்ரொஃபிஷியன்சி இருந்துச்சு. அப்பனா அவங்க எல்லாருமே பகவத்கீதா படிச்சுட்டு இருந்தாங்க. அதை படிச்சுக்கணும். புரியுதுங்களா? அவங்க கிண்டல் அடிக்கிற லெவல்ல இருந்தாருன்னா இவரை அவங்க வந்து அது கரெக்டுன்னு நான் சொல்லலை. பட் அவங்க வந்து இது மாதாஜி நம்ம எல்லாம் ரொம்ப டவுன் டு அர்த் மாதாஜி. நம்ம கிண்டலே அடிச்சது இல்லை. நம்ம டவுன் டு அர்த் இல்லை, நம்ம டவுன் தான். நம்மளுக்கு படிக்கவே தெரியாது சரியா. அதனால நம்ம எங்க இன்னொருத்தரை போய் கிண்டல் அடிக்கிறது? நம்மளே எங்க சரியா இல்லை. ஸோ அதுதான் விஷயம். பட் ஜோக்ஸ் அபார்ட், நிஜம் என்னன்னா அப்படி பண்றதால அவரை எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்க. ஏன்னா அவருக்கு சரியா வரல அப்படின்னு. ஸோ இப்போ வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். केहा हासे केहा निंदे ताही नाही माने आविष्टा हाना गीता पाते आनंदित माने. के कासे दाहनागी माने अविष्ट राजा गीता बाडे आनंद दमने.
அவருடைய தவறான உச்சரிப்பினால் மக்கள் சில நேரங்களில் சிரிப்பர், சில நேரங்களில் நிந்திப்பர். ஆனால் அவர் அவற்றை பொருட்படுத்தவில்லை. பகவத்கீதையை படிப்பதில் முற்றிலுமாக மூழ்கி மிகுந்த ஆனந்தத்துடன் இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்மளுக்கு தான் மத்தது நான் வந்து அவன் கிண்டல் அடிப்பான், இது பண்ணுவான், அது பண்ணுவான், அதெல்லாம் எல்லாமே நான் படிப்பேன். எப்படி படிப்பேனோ irrelevant. ஆனா நான் படிப்பேன். அதுதான் இம்பார்ட்டன்ட். எப்படி ஒரு குழந்தை வந்து எங்க அம்மா கிண்டல் அடிக்கும்னு சந்தேகமே வராது அம்மாக்கு, எந்த வயசுலயுமே. ஏன்னா அம்மா பண்ண மாட்டாங்கன்னு நம்பிக்கை. இங்க வந்து நம்ம நம்பிக்கை வந்து யார் மேல வைக்கணும்? கிருஷ்ணர் மேலதான். அவர் கிண்டல் அடிக்க மாட்டாரு. மத்தபடி நம்ம worry பண்ணிக்கவே வேணாம் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம் ஒரு 2 மினிட்ஸ்ல. நான் வந்து ஸ்கிரீன் ஷேர் வந்து ஓகே, ரிவர்ஸ்ல போலாம். எதுக்கு? ஓகே, இது பார்க்கலாம். ராஜன் பதீர் குரு ரலாம் பஜதாம் யதூனாம் தேவம் பிரியா குலபதீர் குவச்ச கிங்கரோவ அஷ்டேவ அங்கம் பஜதாம் பகவான் பஜதாம் முகுந்தோ முக்திம் ததாமி கர்ஷித் ஸ்மன பக்தி யோகம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீனும் இல்ல மாதாஜி, ஸ்கிரீன் வரலையா? வேற வந்திருக்கு, வேற என்னமோ. வருது மாதாஜி. ராஜன் பதீர் குரு ரலாம் பஜதாம் யதூனாம். வரல. இப்போ வந்துட்டு பதி குருரலாம் பவதாம் யதூனாம் தேவம் பிரியா குலபதிர் குவச்ச கிங்கரோவஹ அஷ்டேவ அங்கம் பஜதாம் பகவான் பஜதாம் முகுந்தோ முக்திம் ததாமி கர்ஷித் ஸ்மன பக்தி யோகம். ஹரே கிருஷ்ணா. ராஜன் ராஜன் பதி பதீர் குலம் பவதம் குருணாம் தெய்வம் தெய்வம் பிரியா குலபதே அஷ்டேவம் அங்க பகவதாம் பஜதாம் முகுந்தோ முக்திம் ததாதி கர்ஹசி ஸ்மன பக்தி யோகம். பக்தி யோகம். சாரி மாதா. நான் சொன்னேனே நீங்க டிசைட் பண்ணுங்க ஏகாதசின்னு. சரி, ஓகே, நான் ஒரு 5 நிமிஷம் எடுத்துட்டு போறேன். ஆஃப்டர் 2 மினிட்ஸ். பஹு ஜென்மகரி ஆதி ஸ்ரவண கீர்த்தனா தபு தானா பாயா கிருஷ்ணா பாதே பிரேமதானா. பகு ஜென்மகரே ஸ்ரவண கீர்த்தனா கிருஷ்ணா பாத பிரேமதானா. பிரேமதானா. श्री कृष्ण चैतन्य दया करे न विचारा करे ते चित्त पाबे चमत्कारा. श्री कृष्ण चैतन्य दया करण विचार करीते चित्ते पाव चमत्कारा. நான் இங்க ஹோல்ட் பண்றேன். கலாவதி மாதாஜி, யார் என்ன சாப்டர் ஏகாதசி சாண்ட் பண்ண போறாங்க? ரஃப்லி 10 o'clock ஆரம்பிங்க. ஒரு பேப்பர் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. கிளியரா இல்லையா? அவங்க ஜெயந்தி கலாவதி மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி இருக்கிறேன் மாதாஜி. பேனா எடுத்து யார் என்ன சாப்டர் 24 சாண்ட் பண்ண போறாங்கன்னு வாங்குங்க. 2 சாப்டர் ஓகே, ரைட்? ஏன்னா நம்ம ஷார்ட் ஆஃப் ஸ்டாஃப், அதனால மல்லிகா மாதாஜி கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணுங்க. 5 மினிட்ஸ் இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நான் ஜாயின். ஓகே, யார் யார் என்ன சாப்டர் படிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. கடகடன்னு கலாவதி மாதாஜி நோட் பண்ணிக்கிடுவாங்க. நோட் பண்ணிக்கிறேன் மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி நேத்து எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தாங்க, அவங்க படிக்கிறேன்னு. ராஜேஸ்வரி மாதாஜி இருக்காங்களா? யாரு? ராஜேஸ்வரி மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜியா? மாதாஜி, நான் ஃபர்ஸ்ட் சாப்டர் நான் படிக்கிறேன் மாதாஜி. செகண்ட் சாப்டர் நான் படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி நான் ஃபோர்த் சாப்டர் மாதாஜி. கலாவதி மாதாஜி நோட் பண்ணுங்க. இப்ப பிரேமா மாதாஜி ஃபர்ஸ்ட், நீங்க 2வது. ராஜேஸ்வரி மாதாஜி தெரியல. ஃபோர்த் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி நான் 15 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். மணிமேகலை மாதாஜி, டஃப்பா சாப்டர்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே, டோன்ட் கிவ் ஈஸி சாப்டர்ஸ். ஈஸி சாப்டர்ஸ் எல்லாம் நம்ம லெவல் 1 லெவல் 2ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? ஆல் சீனியர் டிவோட்டிஸ் டேக் த டஃப் பார்ட்.
ஓகே, அவங்க வாசிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஐ திங்க் மாதாஜி இந்த ஏகாதசிக்கு மராதியா மாதாஜி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப வியாழக்கிழமை வருது இல்ல மாதாஜி? இது இன்னி நாளானிக்கா? ஆமா 24th மாதாஜி. மாதாஜி வியாழக்கிழமை. இந்த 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 ஏகாதசி நான் ராதிகா மாதாஜி ஏகாதசிக்கு சொல்றேன். மாதாஜி. இந்த ஏகாதசிக்கு நம்ம எல்லாமே அலைன் பண்ண முடியாது டக்கு டக்குன்ட்டு. ஓகே, வி வில் ஸ்டார்ட் அக்ஷய திருதி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணா நம்ம வந்து இட் வில் பி லைக் ப்ரோக்ரஸிவா ஒரு நல்ல இதுல பண்ணலாம். ஈவன் people also will do. அவங்களுக்கு தெரியாது, நான் பேசல அவங்க கிட்ட. I will speak to her. ஓகே, நீங்க யார் யாரு வாசிக்கணும்ன்றத வந்து நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. தென் we will. ஃபர்ஸ்ட் மாதாஜி ஒரு லிஸ்ட்ல யார் யாருன்னு பேர் எழுதிக்கணும் மாதாஜி. யாருக்கெல்லாம் வாசிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குது நீங்க பேர் எழுதிக்கோங்க. ஓகே, நாங்க அப்புறமா உங்களுக்கு யார் யாருக்கு யாராவது ஒருத்தர் அலாட் பண்ணிட்டீங்கன்னா இது பண்ணு. ஒன் மோர் திங், உங்களுக்கு இந்த சாப்டர்ன்றத வந்து நாங்க தான் அசைன் பண்ணுவோம். சரிங்களா? ஓ, சரி மாதாஜி. பேரு மட்டும் அதனால பேர் மட்டும் கொடுங்க எல்லாருமே. டோன்ட் ஓகே. என்னோட பேரு இடிக்கும் லலிதா கண்ணன். கீதா நான் மாதாஜி படிக்கிறேன். மாதாஜி கீதா பேர் எது மாதாஜி? மாதாஜி நான் கூட படிக்கிறேன் மாதாஜி. கீதா மாதாஜி, நீங்க கொஞ்சம் அட்மின் ரிலேட்டட் ஸ்டஃப் எல்லாம் கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணணும். ஓகேங்களா? ஃபைன். ஓகே மாதாஜி. டெம்பிளுக்கு ஓகே கொஞ்சம் தேவை, எங்களுக்கு தேவைப்படுது. அதனால நீங்க கொஞ்சம் ஹெல்ப் ஓகே பண்ணுங்க. மாதாஜி. ஓகே, நீங்க வசந்தி மாதாஜி ஆல்சோ டிவி பிரேமா லலிதா மாதாஜி, கீதா மாதாஜி, அப்புறம் என் பேர் குறிச்சுக்கோங்க. டிவி என்னோட பிரேமா. பேர் இடிக்கோங்க லலிதா மாதாஜி ஜெய மகாலட்சுமி. எழுதிட்டேன். அப்புறம் ஜெய மகாலட்சுமி. கண்ணன். ரேவதி மாதாஜி. ஆ? ரேவதி மாதாஜி. ரேவதி. அப்புறம் ஜெய மகாலட்சுமி மாதாஜி. மாதாஜி ஓகே. லலிதா கண்ணன் இடிக்கோங்க எழுதிட்டேன். மாதாஜி. லலிதா கண்ணன் நானும் படிக்கிறேன். யாரு? லலிதா